இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சாத்தியப்பட்டில் இருக்கிற சிக்கன் ரைஸ் தான் வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் கேஸ் அதிகமாக வச்சுட்டு கடைன்னு அடிச்சுட்டு அப்படியே கோஸ் அள்ளி மழைச்சாரல் மாரி அப்படியே கடாயில் போட்டு கடைன்னு அடித்தார். நமக்கு அப்படியே மழைச்சாரல்னோடனே நம்ம செம்ம ஃபீல் ஆச்சு. அப்படியே இதேமாரி யார் ஈவினிங் டைமுக்கு ஃப்ரெண்ட்ஸோடு வந்து என்ஜாய் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எஸ்டிஆ ஃபுட் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மறக்காமல் சைடில் இருக்க பில் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்புறம் அண்ணன் ரைஸ் அள்ளி போட்டு சலசலன்னு அடித்தார். நமக்கு வேறு லெவல் ஃபீல் ஆச்சு. இதை நினச்சா நமக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே கேளுங்க. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது. அட சுட